பிடிஎஸ் நண்பீது எங்களுக்கு வணக்கம் கைஸ். ஸோ ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க நினைக்கிறேன். ஏன்னா நானும் வந்துட்டேன், அதனால தான் வீடியோ அப்படியே கம்மின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் இந்த கொஸ்டின் நிறையா பேர் ரெண்டு இன்ஸ்டாவில் கேட்டுட்ருக்காங்க. ப்ளஸ் நீ ஐடியல் டைப்பை பற்றிலாம் மாசாக சொல்லிட்டேன் ப்ரோ. சரி, அதுக்கப்புறம் மாசாக இன்ஃபர்மேஷன் எக்கச்சக்கமாக கொடுத்துரு ப்ரோ. ஒரு ஹாப்பினஸ் உச்சக்கட்டத்தில் இருக்கும் ப்ரோ. ஸோ ஹாப்பினஸ் ஒன்று என்ன பண்ணணும், யார்கிட்ட ஷேர் பண்ணணும் ப்ரோன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடியாக இருக்கோம் ப்ரோ. ஸோ ஷேர்னு சொல்லும் போதே ஒன் அண்ட் அப் தான் ப்ரோ அது. ஏன்னா நீ எப்பவுமே சொல்லுவேன் ஷேரிங் லவ் இஸ் ஆல்வேஸ் ஹாப்பினஸ்னு. ஸோ நாங்கள் லவ் வச்சுருக்கோம், யாருக்கு ஷேர் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது ஒன் அண்ட் அப் வந்துச்சு ப்ரோ. உனக்கு தான் நான் தான் டெய்லி இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதேமாதிரி நீங்கள் இன்னும் என்கிட்ட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணாமல் பேசாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த மாதிரி நிறைய உங்களை மாதிரியே இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணி நிறைய விஷயத்தை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அதை தாண்டி வந்து இன்னொரு லவ்வை ஷேர் பண்ணால் யார் ப்ரோ? பிடிஎஸ் தான் ப்ரோ. ஸோ அவங்களால கூட ஷேர் பண்ணுற வகையில் லவ்வை வந்து கிஃப்டாக கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசுலையும் வருது. அதாவது பிடிஎஸ்க்கு வந்து கிஃப்ட் வந்து எங்கள் லவ்வெல்லாம் அண்ட் ஸ்பெஷலாக வச்சு பொருள் அனுப்ப முடியுமான்னு சொல்லிட்டு நிறையா பேர் எக்கச்சக்கமான கேள்வி என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கு வீடியோ தான் இது வந்துருச்சு. அதாவது நம்மளால் அது கிஃப்ட் அனுப்ப முடியுமா, முடியாத, அப்படி போனாலும் பிடிஎஸ் ரீச் ஆகான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோஸ் தான் அமேசிங்காக உங்களுக்கு தாறுமாறாக கிடச்சிக்கினே இருக்கணும். எனக்கு கேப்பாப் பிடிஎஸ் எல்லா நியூஸும் நீங்கள் பார்த்துட்டே இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அது மாதிரி ஒரு ஆப்ஷன் நியூவாக வச்சு கொண்டாந்தால் எப்படி இருக்கும், இல்லை நடந்தது விஷயம் எப்படி இருந்தால் என்னன்னு நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நீங்களே வச்சு கிஃப்ட் எனக்கு கொடுக்கணும்னுச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதான் எனக்கு இப்போதைக்கு கிஃப்ட்டு. அண்ட் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்ஸ்டாலே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்ஸ்டா ஆல்வேஸ் ஸ்பெஷல் ஃபார் யூ. ஸோ மெயின் கொஸ்டினாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, ப்ரோ எங்கள்கிட்ட எக்கச்சக்கமான லவ் இருக்குது ப்ரோ. அந்த லவ்வை பார்த்தீங்கன்னா அப்படி கிஃப்டாக ரெடி பண்ணி அப்படியே மாசாக பட்டாம்பூச்சா அப்படி இதயமாக அப்படி கூட்டுக்குள்ளே வச்சுருக்க மாதிரி ஒரு தாஜ்மஹாலை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ப்ரோ. அதை நாங்கள் பிடிஎஸ் கொடுக்க வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ. பட் கொடுக்க முடியுமா, முடியாதா ப்ரோ? அப்படி கொடுத்தா பிடிஎஸ் ரீச் ஆகுமா கேட்டு நிறையா பேர் கேள்வி கேட்குறாங்க. பட் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்கிறேன்னா, ப்ரோ பார்த்தீங்கன்னா பிடிஎஸ்லாம் அவ்வளோ பெரிய ஆள், டாலர்ஸ் மில்லியன்ஸ் பில்லியன்ஸில் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. சவுத் கொரியாவில் இருக்காங்க, இந்தியா எங்கே இருக்குது, இந்தியா இங்கே இருக்குது, அமெரிக்கா அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டார்லாம் தூக்கிட்டு போக முடியாது. சவுத் கொரியா எங்கேயோ இருக்குது ப்ரோ. ஸோ என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய பேர் வந்து இம்பாசிபிள்னு சொல்லக்கூடிய தோண்டிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு சின்ன ஃபேக்ட் உங்கள்கிட்ட சொல்லணுமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதாவது பிடிஎஸோட டெபியூட் டைமில் வந்து இப்படி ஒரு சர்வீஸ் வந்து பிடிஎஸோட கம்பெனி வச்சுருந்தாங்க. அதாவது ஃபேன்ஸ் ஆகி நம்ம வந்து பிடிஎஸ்க்கு நம்மளால் ஒரு கிஃப்ட்டை சொந்தமாக கொடுக்குற ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. அதை நம்ம போஸ்ட் பண்ணி நம்மளால் அனுப்ப முடியும்னா யோசிச்சுக்கோங்க அது எவ்வளோ ஸ்பெஷல்ன்ட்டு. ஆனால் அது டெபியூட் டைமில் மட்டும் தான் அது ஒர்க் ஆச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் லெஸ் ஃபேன்ஸ் இருந்தாங்க, பட் நிறையாவே கிஃப்ட் அக்செப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது மாதிரி ஹாப்பியாக போயிருந்த டெபியூட் டைமில் ஒரு நாள் கழிச்சு என்னாச்சு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அளவுக்கு ஃபேன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் ஆனாங்களோ அதே அளவுக்கு ஹேட்டர்ஸும் எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் ஆனாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஹேட்டர்ஸ் வந்து ரொம்ப பேட் கிஃப்ட் அண்டு மோசமான கிஃப்ட்னு வர தொடங்குச்சு. எங்கே நிறையா லவ்லி கிஃப்ட் இருந்தாலும் பேட் கிஃப்ட்டும் சேர்ந்து வர ஆரம்பிச்சனால ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஹைப் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த சர்வீஸ் அதாவது கிஃப்ட் வாங்குகிற சர்வீஸை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நிப்பாட்டிட்டாங்க. எப்போனா 2018 நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த ஃபேனாலும் கிஃப்ட் வந்து பிடிஎஸ்க்கு சென்ட் பண்ண முடியல. அண்ட் அப்படியும் வந்து நிறையா பேர் ஃபேன்ஸ் கொடுக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு கிடைக்கிற சான்ஸ் ஆகி அந்த ஃபேன் மீட், அந்த மீட்டில் போய் வந்து அவங்க நிறைய பேர் சின்ன கிஃப்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்த இடத்துலையும் பெரிய கிஃப்ட் உங்களால் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னு கேட்டால் அங்கே வந்து உங்களுக்கு நல்லாவே செக் பண்ணி தான் அனுப்புவாங்க, எந்த தவறான கிஃப்ட் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே அனுப்புவாங்க. ஸோ அது மாதிரி ஆப்ஷனில் கொண்டு போய் தான் கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் எந்த கிஃப்ட்டு கொடுக்க முடியல. ஏன் ப்ரோ அதை ஸ்டாப் பண்ணாங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஹைபுக்கு எப்போவுமே வந்து அவங்க ஆர்டிஸ்ட்டோட ஹெல்த் தான் ரொம்பவே முக்கியம் அண்ட் மனநலம் ரொம்பவே முக்கியம். அப்போ தான் நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் பாட்டு, நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன், எப்போ ஹாப்பினஸோட கொடுத்துட்ருக்க முடியும். ஸோ ஹேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஹேட்ஸையும் பேட் திங்ஸையும் கொடுக்கும்போது என்ன ஆகும், அவங்க மனசு கொஞ்சம் டிஸ்டர்ப்ட் ஆகும். ஸோ நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். இதெல்லாம் வரக்கூடாது, அவங்க சேஃப்டி ரொம்பவே எங்களுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு தான் இந்த சர்வீஸ் வந்து ஸ்டாப் பண்ணதாக ஹைப் கம்பெனி சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, ஸ்டாப் பண்ண சரியா இல்லை தப்பான்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு குட் தான். ஏன்னா பேட் வைப்ரேஷன் எப்போ வேணாம்னு சொல்லிட்டு மொத்தமாக வேறு வழி இல்லாமல் ஒதுக்கிக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் எப்படின்னா எங்களால் கொடுக்கவே முடியாத ப்ரோ, எங்கள் ட்ரூ ஹாப்பினஸ் ஷேர் பண்ணவே முடியாத ப்ரோன்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் ஆனால் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் ரீசெண்ட் டேஸில் நான் ஒரு வீடியோ போட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிங்க் வில்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி என்ன பண்ணாங்க, ஒரு கான்டெஸ்ட் வச்சாங்க. அந்த கான்டெஸ்ட்டில் வந்து யார் பெஸ்ட்டாக ஒரு லெட்டர் எழுதி பிடிஎஸ் கொடுக்குறாங்களோ அந்த லெட்டர் வந்து ஒரு கிஃப்ட்டோட சேர்த்து பிடிஎஸ் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஒரு இந்தியனும் செலக்ட் ஆயிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம், பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்பேன் எனக்கு அந்த வீடியோ. ஸோ அது மாதிரி வாய்ப்புகள் ரேராக கிடைக்கும், பட் கிடைக்காமலாம் போகாது. ஸோ இது மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் இது இல்லை ஈவெண்ட்ஸ் அடிக்கடி வந்துட்டுருக்கும். ஸோ அது மாதிரி ஈவெண்ட்ஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு சான்ஸ் கூட கிடைக்கலாம். இல்லை ஒரு வேளை சேம் லைக் இந்தியா தூக்கிட்டு கிட்டார் தூக்கிட்டு நான் அமெரிக்கா போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்யூச்சரில் வந்து சவுத் கொரியா போயிட்டு ஃபேன் மீட்டை ரன் பண்ணி முடியும், போங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அப்போ தான் உங்கள் ஃபேன்ஸ் வந்து நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ண முடியும். இம்ப்ரெஸ் பண்ணால் தான் கண்டிப்பாக வந்து கிஃப்ட்டும் கொடுக்க முடியும். ஸோ அவ்வளோதான்.
அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் கேள்வி கேட்டது என்னன்னா பிடிஎஸ் எப்படி எங்களால் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கும் வீடியோ ஸ்பெஷலாக வருது. உங்களுக்கு வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் தான் ஆர்ஜி சராங்கி. டேக் கேர், பை பை, சேஃபாக. இந்த வீடியோ பிடிச்சி நான் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டாடா, பை பை. Thanks for watching. Thank you. Thank you. Okay, thank you. This is the moment, no turning back. One drop on your lips and the spell will take effect.